உங்களது எடை மேலாண்மையின் பலன்களை சமூக ஊடகத்தில் அல்லது மற்ற இதர தளங்களில் பதிவிடுவது எப்படி? நன்றாக இருக்கும் உங்களது முந்தைய மற்றும் பிந்தைய புகைப்படங்களை தேர்வு செய்து கொள்ளவும். உங்களது புகைப்படங்களுக்கு தலைப்புகளை வைக்கவும். உங்களது புகைப்படங்களுக்கு தலைப்புகளை வைக்கவும். நீங்கள் எதையாவது மறந்துவிட்டீர்களா? அங்கீகரிக்கப்பட்ட எடை மேலாண்மையை சேர்ப்பதை நினைவில் கொள்ளவும். பொறுப்புத்துறப்பு. இந்த பலன்கள் பொதுவானவை இல்லை. தனிநபருக்கு பலன்கள் மாறுபடலாம். புகைப்படத்திலும் தலைப்பின் கீழும். உங்களது பதிவினை சரிபார்க்கவும். நல்ல புகைப்படங்கள் மிகைப்படுத்தப்பட்ட அல்லது நம்ப முடியாத எடை குறைப்பு கூற்றுகளை முன்வைக்க வேண்டாம். அங்கீகரிக்கப்பட்ட எடை மேலாண்மையை பயன்படுத்தவும். பொறுப்புத்துறப்பு. இந்த பலன்கள் பொதுவானவை இல்லை. தனிநபருக்கு பலன்கள் மாறுபடலாம். நீங்கள் இப்போது பதிவிட தயார். நினைவில் கொள்ளவும், உங்களது எடை மேலாண்மை பற்றிய பதிவு சட்டப்பூர்வமானதாகவும் உண்மையானதாகவும் இருத்தல் வேண்டும். அவ்வண்ணமில்லாது தவறாக வழிநடத்துவதாக இருத்தல் கூடாது. எப்போதும் அங்கீகரிக்கப்பட்ட எடை மேலாண்மையை மட்டுமே பயன்படுத்தவும். பொறுப்புத்துறப்பு. இந்த பலன்கள் பொதுவானவை இல்லை. தனிநபருக்கு பலன்கள் மாறுபடலாம். உங்கள் தொழிலை பாதுகாக்கவும். மாற்றத்தை நீங்களே ஏற்படுத்துகிறீர்கள்.